ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து ஒரு சாக்லேட் மக் கேக் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய மக்கு எடுத்திருக்கேன், ப்ளஸ் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து டேபிள் ஸ்பூன், இன்னொன்று வந்து டீஸ்பூன். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து மைதா ஆட் பண்ணணும். மைதா வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மக்கு வந்து நல்லா பெரிய மக்கா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி பேட்ரு வைக்கும்போது பாதி மக்கில் தான் வரும். ஆனால் வந்து அது வெந்து மைக்ரோவேவில் வச்சு எடுக்கும்போது ஃபுல் மக்கில் வந்துடும். ஸோ அதனால் வந்து மக்கு வந்து நல்லா பெரிய மக்கா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 3 டேபிள் ஸ்பூன் மைதா இதில் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்த பிறகு நான் ஹெர்ஷி கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து அன்ஸ்வீட்டன்ட் கொக்கோ பவுடர். இதில் வந்து ஸ்வீட்னஸ் இருக்காது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அண்டு கொக்கோ பவுடர் கண்டிப்பாக அவசியம் இந்த சாக்லேட் கேக் ரெசிபிக்கு. அண்டு அளவுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இந்த அளவில் கரெக்டாக போட்டால் தான் அந்த ஸ்வீட்டு எல்லாமே கரெக்டாக வரும் நம்ம கேக்குக்கு. இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் இதில் சேர்த்தாச்சு. இதுவே வந்து ஸ்வீட் அண்ட் கொக்கோ பவுடரும் கிடைக்கும். அப்படி கிடச்சதுன்னா சுகர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அன்ஸ்வீட் அண்ட் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறதுனால 2 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதாவது 1, 2 அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், மொத்தம் வந்து 2 1/2 டேபிள் ஸ்பூன் சுகர் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேக் வந்து ஸ்வீட்னஸ் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்குறோம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டைக்கு எவ்வளோ சேர்ப்போமோ அந்த அளவுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு தான் நம்ம வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா இல்லைனா பேக்கிங் பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் கிட்ட நம்ம ஆட் பண்ணணும். இது எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக வர்றதுக்காக ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு எல்லாமே வந்து ஒரே கலரில் இருக்கணும். அதாவது ப்ரௌன் கலரில் இருக்கணும். அதனால வந்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தா நல்லா ஒரு காவி கலரில் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம மில்க் சேர்த்துக்கலாம். மில்க்கு வந்து நான் காய்ச்சின பால் தான் இப்போ இங்கே வந்து இது மாதிரி டெட்ரா பேக்கில் விற்பாங்க. ஸோ வந்து ஏதாவது ஒரு பால் நல்லா காய்ச்சின பாலாக எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். அது வந்து ஹாட்டாக வந்து சேர்க்கக்கூடாது. அதாவது ரொம்ப சூடாக சேர்க்கக்கூடாது. ஒரு வார்ம் டெம்பரேச்சரில் மில்க் இருந்தால் ஓகே தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஆலிவ் ஆயில் சேர்க்குறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைனா வந்து வெஜிடபிள் ஆயில் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்க்குறேன். இது வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு நான் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிக்ஸிங்க்கும் நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா கேக்கில் வந்து மிக்ஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஹெர்ஷீஸ் கிஷஸ் சாக்லேட் எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். இது ஒரு மில்க் சாக்லேட் தான், பட் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரோடு இருக்கும். நீங்கள் வந்து சாதாரண மில்க் சாக்லேட் எடுத்துக்கலாம், இல்லைனா டெய்ரி மில்க் எடுத்துக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சாக்லேட் வந்து சூப்பராக எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட சாக்லேட் சிப்ஸ் இருந்தால் கூட அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்னென்னா வந்து டார்க் சாக்லேட் மட்டும் சேர்க்காதீங்க, அது வந்து ஸ்வீட்னஸ் இருக்காது. இதுனா ஸ்வீட்னஸ் இருக்கும். அங்கங்கே நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நான் இப்போ மைக்ரோவேவில் 1 நிமிஷம் முதல்ல வச்சுக்கிறேன். நாம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் 1/2 டேபிள் ஸ்பூன் சுகர் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கிறதுனால 1 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு 10 செகண்டும் எக்ஸ்ட்ராவாக நான் வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 1 மினிட் 10 செகண்ட்ஸ் இந்த ஒரு கப் கேக் செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம இது பண்ணிடலாம், டெக்கரேஷன் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பவுடர் சுகர் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா நான் சேர்க்குற மாதிரி டேரெக்டாக சுகர் லைட்டாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஹெர்ஷீ சாக்லேட் சிரப் இருக்குது, அது வந்து நம்ம இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக நம்மளோட சாக்லேட் மக் கேக் ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட் 1 மினிட் 10 செகண்ட்ஸில். இப்போ நம்ம டேஸ்டிங் பண்ணி பார்க்கலாம். இப்போ எடுக்கும் போதே பாருங்கள் உள்ளே எவ்வளோ ஃப்ளஃபியாக சூப்பராக இருக்குன்னு. இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
கடையில் கிடைக்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க. ப்ரௌனி டேஸ்ட்டில் சாக்லேட் கேக் இருக்குது. நல்லா சூப்பராகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.